ஹலோ வணக்கம். நான் தான் உங்களோட தேவி பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம அபவுட் டைம் அந்த சீரிஸோட 7வது எபிசோட் தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி இருக்க எபிசோட்லாம் பார்க்காதவங்க போய் பார்த்துருங்க, அப்போ தான் உங்களுக்கு புரியும். சரி வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். லாஸ்ட் எபிசோடில் என்ன இருக்குன்னு பார்த்தோம்னா, நம்ம ஃபியான்சே வந்து சர்ப்ரைஸ் அப்படி சொல்லிட்டு ஒரு பொண்ணை கூட்டிகிட்டு வந்து நிறுத்திருப்பாளையா, அதோட முடிஞ்சிருக்க இந்த எபிசோடில் இருந்தால் ஸ்டார்ட் ஆகுது. இப்போ இந்த பொண்ணு யாருன்னு பார்த்தோம்னா, அந்த ஹீரோயின் கேரக்டருக்காக நம்ம ஃபியான்சே கூட்டிகிட்டு வந்திருக்க பொண்ணு தான். ஆனால் இந்த பொண்ணுக்கும் நம்ம ஹீரோக்கும் நடுவில் ஏதோ ஒன்று ஓடிட்டுருக்கு. என்னன்னு பார்த்தா, இந்த பொண்ணு தான் நம்ம ஹீரோவோட ஃபர்ஸ்ட் லவ். வேணும்னே இவ வந்து பிரச்சனை பண்ணணும்னு தான் இந்த பொண்ணை வந்து கூட்டிகிட்டு வந்திருக்கா நம்ம ஃபியான்சே. இப்போ நம்ம ஹீரோக்கு அப்படியே செம்ம கடுப்பாகுது இவளை பார்க்க, அதாவது ஃபியான்சேவை பார்க்க செம்ம கடுப்பாகுது. இங்கே நம்ம ஹீரோயின் என்னெல்லாம் நடக்குதுன்னு சொல்லி பார்த்துக்கிட்டே இருக்கா. அப்படியே அங்கே சீன் கட் ஆகுது. இப்போ இந்த ஹீரோயின் பொண்ணு இருக்கா இல்லையா, அதாவது அந்த ஃபர்ஸ்ட் லவ், அந்த பொண்ணு வந்து எல்லாரும் முன்னாடியே வந்து நான் தான் ஹீரோயின் அப்படி சொல்லி இன்ட்ரடியூஸ் ஆகிக்கிறா. இன்ட்ரடியூஸ் ஆகிட்டு என்ன பண்ணுறான்னா, இந்த மாதிரி ஜட்ஜி கிட்ட, அதாவது அந்த மியூசிக் டைரக்டர் இருக்கா இல்லையா, அவங்ககிட்ட வந்து சொல்கிறேன் எனக்கு இந்த மாதிரி சப்ஸ்டியூட்லாம் யாரோ வேணாம், நானே எல்லாத்தையும் அட்டென்ட் பண்ணிடுவேன்றாங்க. நம்ம ஹீரோயினுக்கு சப்ஸ்டியூட்டாக தான் நம்ம உண்மையான ஹீரோனை வச்சிருக்காங்க. அதாவது இந்த ஃபர்ஸ்ட் லவ் இருக்கா இல்லையா, அவளுக்கு சப்ஸ்டியூட்டாக தான் நம்ம ஹீரோனை வச்சிருக்காங்க. ஒருவேளை அந்த பொண்ணால் ஏதாச்சும் பண்ண முடியலன்னா நம்ம ஹீரோயின் அதுக்கு பதிலாக போயிட்டு அந்த ரோலை பண்ணுவான். அதுக்காக தான் நம்ம ஹீரோயினை வச்சிருக்காங்க. இவ என்ன சொல்கிறான்னா, வந்த உடனே நம்ம ஹீரோயின் வேலைக்கு தான் ஆப்பு வைக்கிறான். எனக்கு இந்த மாதிரி சப்ஸ்டியூட்லாம் வேணாம், நானே எல்லாத்தையும் பார்த்துப்பேன்னு நம்ம ஜட்ஜ் லைட்டாக கொஞ்சம் நோஸ் கட் பண்ணுற மாதிரி பேசி விட்டுறாங்க. இந்த மாதிரி உங்களுக்கு கொடுத்த வேலையை மட்டும் நீங்கள் பாருங்கள், மற்றதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கொஞ்சம் நோஸ் கட் பண்ணுற மாதிரி பேசி விட்டுறாரு. இங்கே நம்ம ஹீரோனோட டைமை காட்டுறாங்க. அது பாட்டுக்கு ஓடிக்கிட்டே இருக்குது. இன்னும் நம்ம ஹீரோனுக்கு வந்து 86 நாள் தான் இருக்குது. இங்கே நம்ம ஹீரோவை காட்டுறாங்க. ஹீரோக்கு ரொம்பவே சோகமாக இருக்குது. அவர் அப்படியே பழைய நினைவுகள்லாம் நினச்சி பார்க்குறாங்க. அதாவது அவங்க 2 பேர் லவ் பண்ணதை நினச்சிட்டு இருக்காங்க. அதாவது என்ன இருக்குன்னு பார்த்தோம்னா, இந்த பொண்ணு இருக்கா இல்லையா, அதாவது இந்த ஃபர்ஸ்ட் லவ், அவள் வந்து ஆடிஷனுக்கு ரொம்பவே ட்ரை பண்ணி ஒரு ஆடிஷனில் வந்து ஹீரோயினை செலக்ட் ஆனதுக்கு அப்புறமா அந்த ரிஹர்சல் ஸ்டார்டிங் அப்போ இந்த பொண்ணை வந்து வேணாம்னு சொல்லிட்டு ரிஜெக்ட் பண்ணியிருப்பாங்க. அந்த பொண்ணு வந்து அழுதுகிட்டே நம்ம ஹீரோ கிட்ட வந்து சொல்லுது, இந்த மாதிரி என்னை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க, என்னோட இது பிடிக்கலையா அப்படி சொல்லிட்டு இந்த பொண்ணு அழுதுகிட்டே வந்து சொல்லுது. நம்ம ஹீரோ லைட்டாக ஆறுதல் சொல்கிறாங்க. அப்போ என்னதுன்னு பார்த்தோம்னா, திடீர்னு நம்ம ஹீரோ வந்து ஏதோ ஒரு ஹாஸ்பிட்டலுக்குள்ளே ஓடுறாங்க. என்னன்னு பார்த்தா, இந்த பொண்ணு சூசைட் அட்டெம்ப்ட் ட்ரை பண்ணியிருக்கா. ஏன்னு பார்த்தா இவ்வளோ ரிஜெக்ட் பண்ணிட்டாங்களா, அந்த மன விரக்தியில் மேடம் வந்து சூசைட் அட்டெம்ப்ட் ட்ரை பண்ணிட்டாங்க. உடனே நம்ம ஹீரோ வந்து கோமா ஏன் இப்படி பண்ண அப்படின்றாங்க. அப்படியே அங்கே அந்த ஃப்ளாஷ்பேக் முடியுது. இப்போ நம்ம ஹீரோவை பார்க்குறதுக்கு யார் வந்திருக்கான்னு பார்த்தா, நம்ம ஃபியான்சே வந்துட்டு சொல்லுங்கள் ஹீரோ அவர்களே, உங்களுடைய மனநிலைமை இப்பொழுது எப்படி இருக்கிறது அப்படி சொல்லிட்டு நம்ம ஹீரோ வெறுப்பேற்றுற மாதிரி கேள்வியாக கேட்டுக்கிட்டு இருக்கா. நம்ம ஹீரோக்கு அப்படியே செம்ம கடுப்பாகுது. என்னதான் நினச்சிக்கிட்டு இருக்கேன், என்ன விளையாடிட்டு இருக்க அப்படி சொல்லி கேட்டவொடனே அவள் வந்து சொல்கிறா, இது உனக்கான சர்ப்ரைஸ் கிஃப்ட், எப்படி இருக்குது அப்படி சொல்லி அவள் கேட்குறா. நம்ம ஹீரோ கடை கோவமாக வருது. ஏன் இதெல்லாம் பண்ணுறோன்னே, உனக்கு இவ்வளோ பார்த்தா தான் உனக்கு புத்தி வரும், அப்போ தான் உனக்கு வந்து உன்னை யார் உண்மையாக லவ் பண்ணுறாங்க புரியும், அப்போ தான் உனக்கு ஹீரோயின் மேலே இருக்கிறதெல்லாம் லவ் இல்லைன்னு உனக்கு புரியும் அப்படி இப்படி சொல்லிட்டு அவள் பாட்டுக்கு லூஸ் தரமாக பேசிகிட்டு இருக்கா. அப்போ நம்ம ஹீரோ சொல்கிறாங்க, உன்னால் எவ்வளோ தூரம் தான் போக முடியும், இப்படி தான் என் அண்ணனை வந்து அங்கே போய் காசு கொடுக்க சொன்னேன் ஹீரோயின் வீட்டில் போயிட்டு, இதுக்கு மேலே எவ்வளோ தூரம் தான் நீ போகிற, ஆல்ரெடி உன்னை நான் வந்து ஏமாற்றிட்டேன்னு நினச்சி நான் ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கேன், நீ வந்து கஷ்டப்படுறேன்னு சொல்லிட்டு நான் கஷ்டப்பட்டுருக்கேன், எனக்கு ரொம்ப கில்ட்டியாக இருக்குது, ஆனால் நீயே வந்து அதை கெடுத்து போல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கொஞ்சம் கோவமாக பேச, இங்கே நம்ம ஃபியான்சே எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு இருக்கா. அப்படியே அங்கே சீன் கட் ஆகுது. இப்போ அந்த பொண்ணு, அதாவது அந்த ஃபர்ஸ்ட் லவ் இருக்கா இல்லையா, அவள் வந்து நம்ம ஹீரோவை பார்க்க தான் வரா. ஹீரோவை பார்த்தோன்னா அப்படி பேசலாம்னு சொல்லிட்டு ட்ரை பண்ண போகிறா. ஆனால் ஹீரோ வந்து அப்படியே அவளை இக்னோர் பண்ணிட்டு போயிடுறாங்க, அவளை கண்டுக்காமல் அப்படியே போயிடுறாங்க. இங்கே இப்போ நம்ம ஹீரோவும் ஹீரோனை காரில் போயிட்டு இருக்காங்க. ஓகேங்களா, அப்போ என்ன வந்துன்னு பார்த்தோன்னா, நம்ம ஹீரோ அமைதியாக இருக்காரு, ஹீரோயின் அமைதியாக இருக்கா. நம்ம ஹீரோ ஆல்ரெடி ஏதோ ஒரு அதிர்ச்சியில் இருக்காங்க. இங்கே நம்ம ஹீரோயின் அமைதியாக இருக்கா. அவளோட டைம் வந்து பார்க்குற டைம் வந்து இப்போ ஸ்டாப் ஆகிடுச்சு. அவளோட டைம் வந்து டிக்ரீஸ் ஆகலை, இப்போ வந்து ஸ்டாப் ஆகிடுச்சு. அப்போ நம்ம ஹீரோயின் வந்து கேட்குறா, அந்த பொண்ணு உண்மையாக ரொம்ப அழகாக இருக்கா இல்லைன்னு. நம்ம ஹீரோ வந்து ஆமாம் அப்படின்னோடனே ஹீரோயினுக்கு வருது பாருங்க கடுப்பு, என்னது ஆமாவா அப்படி சொல்லிட்டு காரை வேணும்னே இப்படி வேகமாக செம ஸ்பீடாக ஓட்டிக்கிட்டு இருக்கா. நம்ம ஹீரோ இதெல்லாம் கவனிக்கிறாரு. அப்படியே அங்கே சீன் கட் ஆகுது. இப்போ அப்படியே நம்ம ஹீரோ வீட்டுக்கு போனால் நம்ம டாக்டர் இருக்கார் இல்லையா, அவரும் நம்ம ஹீரோட அண்ணனும் இருந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம ஹீரோயின் வந்து எங்கே போயிருக்கான்னு பார்த்தோன்னா, அவளோட சில பல ட்ரெஸ்ஸுகள் எடுக்கிறதுக்காக அம்மா வீட்டுக்கு போயிருக்கா. இப்போ நம்ம ஹீரோ வந்து டாக்டர் கிட்ட வந்து எல்லா உண்மையும் சொல்லிடுறாங்க. இந்த மாதிரி அந்த பொண்ணு வந்துருச்சு, அவளை வேணுனே வந்து இந்த ஃபியான்சே பொண்ணு தான் கூட்டிகிட்டு வந்திருக்கா, என்ன பிரச்சனை பண்ண போகிறான்னு தெரியல, எனக்கு அப்படியே செம கடுப்பாக இருக்குன்னு நம்ம டாக்டர் கேட்குறாங்க, ஃபியான்சேக்கு உன் கதை எல்லாமே தெரியுமான்னு. ஆமாம் அவளுக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு டாக்டர் அப்படியே யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. அப்படியே அங்கே சீன் கட் ஆகுது. இப்போ இங்கே நம்ம ஹீரோயின் வந்து அவள் வீட்டுக்கு வரா. அதாவது அவங்க அம்மா வீட்டுக்கு பல 100 வருடங்கள் கழித்து வருகிறாள் நம்ம ஹீரோயின். ஏன்னா ரொம்ப நாளாக அவள் வந்து ஹீரோட வீட்டில் தானே தங்கிட்டு இருக்கா. அவளை பார்த்தோன்னே அவங்க அம்மாவுக்கு ஒரே சந்தோஷம். எத்தனை நாள் கழிச்சு அம்மாவை பார்க்க வந்திருக்கேன், எனக்கு இப்போ தான் சந்தோஷமாக இருக்குது. இந்த பாரு, நீ ஒன்று மட்டும் மறந்துடாத, உனக்கு ஏதாவது பிரச்சனைனா உடனே அம்மா கிட்டே சொல்லு சரியா, நீ எதுனாலும் என்கிட்ட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கொஞ்சம் ஆறுதலான வார்த்தைகள்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம ஹீரோயினுக்கு ஒரு ஃபோன் கால் வருது. யாருன்னு பார்த்தா நம்ம ஃபியான்சே. அப்படியே அங்கே சீன் கட்டாவது. இப்போ நம்ம ஃபியான்சேவும் நம்ம ஹீரோயின் தான் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம ஹீரோயின் போனோன்னு திட்டுறது, பாரு நீ நினச்ச நேரத்துக்குலாம் வரத்துக்கு நான் ஒன்றும் உங்கள் வீட்டு நாய்க்குட்டி கிடையாது சரியா, சும்மா தேவையில்லாமலாம் கூப்பிட்டு என்னை வெறுப்பேற்றாதனே நம்ம ஃபியான்சே வந்து எப்பயும் போல் கொளுத்தி போடுற வேலையை ஆரம்பிச்சிட்டா. இந்த மாதிரி அந்த பொண்ணு யார் தெரியுமா, அவனோட ஃபர்ஸ்ட் லவ்
தெரியுமா, இந்த பாரு அவனுக்கு வந்து அவன் வேணா இப்போ வேணா உன்னை லவ் பண்ணிட்டு இருக்கலாம், ஆனால் பசங்களுக்கு எப்பவுமே அவன் ஃபர்ஸ்ட் லவ் வந்து மறக்கவே மறக்காது. கண்டிப்பாக அவன் உன்னை விட்டு போயிடுவான். உனக்கு ஏதாவது பிரச்சனை வரட்டுமே ஃபஸ்ட்டு உன்னை தான் அவன் கழட்டி விட்டுட்டு போவான், அதை மட்டும் நீ மறந்துடாது அப்படி சொல்லிட்டு அவன் வந்து செமையாக ஏற்றி விட்றான். இங்கே நம்ம ஹீரோனுக்கு அப்படியே கோவமாக வருது, கொஞ்சம் லைட்டாக பயமும் வருது நம்ம ஹீரோனுக்குள்ள. அப்போ அவள் கையை பார்க்குறா, பார்த்தா 86 நாள்னு காட்டுறாங்க. நம்ம ஹீரோயின் வந்து அப்படியே லேட்டாக வீட்டுக்கு வரா. அப்போ நம்ம ஹீரோ கேட்குறாங்க, ஏன் லேட்டாக வீட்டுக்கு வர, இவ்வளோ லேட்டாக என்ன பண்ணுறா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே நம்ம ஹீரோயின் அவள் பாட்டுக்கு எதுவுமே பேசாமல் பாத்ரூமில் போய் கதவு பூட்டிக்கிறா. கதவு பூட்டிட்டு அவள் பாட்டுக்கு பாட்டு பாட ஆரம்பிச்சிட்றா. நம்ம ஹீரோ வந்து கதவுக்கு வெளியே நின்று கதவு தர சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம ஹீரோயின் வந்து அது கேட்காத மாதிரி அவள் பாட்டுக்கு பாட்டு பாட ஆரம்பிச்சிட்றா. என்ன பாட்டு பாடுறான்னா, அவள் ஆடிஷனில் ஒரு பாட்டு பாடியிருப்பா இல்லையா, அதாவது ஒரு சோகமான பாட்டு. நம்ம ஹீரோ கூட அப்படி மெய் மறந்து கண் மூடி கண்ணெல்லாம் கலங்கிச்சு இல்லையா, அந்த பாட்டை தான் நம்ம ஹீரோயின் இப்போ பாடுறா. அதை பாடினோடனே நம்ம ஹீரோவும் கேட்டுட்டு இருக்காங்க. அவருக்கு புரிய வருது, இவ ஏதோ காண்டில் இருக்கா போல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோக்கே புரிய வருது. இப்போ நம்ம ஹீரோ அப்படியே கோவமாக வெளியே வரல. அப்போ நம்ம ஹீரோ வந்து கேட்குறாங்க, என்னாச்சு என் மேலே கோவமாக இருக்கேன்னு. நான் என்ன பண்ணி தொலைகிறது, நான் வந்து சந்தோஷமாக இருந்தாலும் சரி, கோவமாக இருந்தாலும் கஷ்டமாக இருந்தாலும் சரி, அழுக வந்தாலும் சரி, நான் உங்க கூட தான் இருந்தவனே, எனக்கு வேறு வழி இல்லை, ஏன்னா என் நேரம் அப்படி சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் அப்படி கோவமாக ரூம்குள்ளே போயிடுறா. ரூம்குள்ளே போனோடனே நம்ம ஹீரோ இந்த சைடு ரூமில் படுத்துருக்காங்க, நம்ம ஹீரோயின் அந்த சைடு ரொம்ப தள்ளி உட்காந்துட்டு இருக்காங்க. அவளோட டைம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே வருது. ஏன்னா அவள் வந்து நம்ம ஹீரோ விட ரொம்ப தூரமாக தள்ளி இருக்கா. ரெண்டு பேரும் அப்படியே சோகமாக ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படியே அன்னைக்கு நைட்டு முடியுது. இப்போ அடுத்த நாள் காலையில் காட்டுறாங்க. நம்ம ஹீரோயினோட அம்மாவை தான் காட்டுறாங்க. நம்ம ஹீரோயின் அம்மா வந்து அவங்க அப்பாவை பார்க்க போயிருக்காங்க. அவங்க அப்பா ஜெயிலில் இருக்காங்களே, அதனால அவங்க அப்பாவை பார்த்து பேசுறதுக்காக நம்ம ஹீரோயினோட அம்மாவும் அவனோட தம்பி 2 பேரும் போயிருக்காங்க. அப்போ வந்து அவங்க அப்பா கேட்குறாங்க, ஏன் என் பொண்ணு வரலையானே. இல்லை, அவள் உங்களை பார்த்தா ரொம்ப கஷ்டப்படுவா, அதனால தான் நாங்கள் வர வேணாம் சொல்லிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அப்படியே அவங்க அம்மா அப்படியே சமாளிச்சிடுறாங்க. அப்போ அவங்க அப்பா வந்து கேட்குறாங்க, வீட்டில் எல்லாம் நல்லபடியாக தானே போயிட்டு இருக்குன்னு. எல்லாம் நல்லபடி தான் போயிட்டு இருக்கு அப்படி சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியே பேசி முடிச்சுட்டு அவங்க அம்மா வந்து பஸ்ஸில் வந்துட்டு இருக்காங்க. அப்போ வந்து அவங்க அம்மாவுக்கு வந்து ஒரே கஷ்டமாயிடுது. அவங்க ஹஸ்பண்ட் நினச்சி திடீர்னு அழ ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போ அந்த பக்கத்தில் அந்த பையன் இருக்கான், அதாவது அந்த தம்பி ஹீரோயின் தம்பி இருக்கான். அவன் வந்து ஹீரோனோட ஃப்ரெண்டுக்கு மெசேஜ் அனுப்பிச்சிட்டு இருக்கான். அதாவது என்ன டைப் பண்ணுறான்னு பார்த்தோன்னா, நீ என்ன ஏதாவது தப்பாக நினச்சிக்கிட்டியா அப்படி சொல்லிட்டு அவன் டைப் பண்ணி வச்சிருக்கான். சென்ட் பண்ணலாமா வேணாமா சொல்லிட்டு அவன் யோசிச்சுக்கிட்டே இருக்கான். அவங்க அம்மா எதுக்கும் தட்டி விடுவாங்க பாருங்க கையை, அந்த மெசேஜ் வந்து சென்ட் ஆகிடும். அதை பார்த்தவொடனே அவனுக்கு ஐயோ அம்மா இன்னும் காரியமாக பண்ணி வச்ச, ஏமா என் வாழ்க்கையில் எப்போ விளையாடிக்கிட்டு இருக்கு அப்படி சொல்லிட்டு அவங்க அம்மாவை பஸ்ஸில் போட்டு கத்திக்கிட்டு இருக்கான். அவங்க அம்மா, டேய் நான் என்னடா பண்ணேன் அப்படி சொல்லிட்டு அவங்க அம்மா ஒன்றுமே புரியாமல் இருக்காங்க. இந்த மெசேஜ் வந்து அந்த ஃப்ரெண்டுக்கு போயிடுச்சு இல்லையா, அந்த ஃப்ரெண்டு வந்து அந்த மெசேஜை பார்க்குறா. பார்த்த உடனே இவன் என்ன சும்மா மெசேஜ் அனுப்பிச்சிக்கிட்டே இருக்கான், இதுக்கு மேலே இது வேலைக்கு ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு அவன் நம்பரை வந்து பிளாக் பண்ணி போட்டுடுறான். அப்படியே அங்கே சீன் கட் ஆகுது. இப்போ அடுத்த நாள் காலையில் நம்ம ஹீரோவும் ஹீரோனும் வந்து எப்பயும் போல தான் கிளம்பி வந்துகிட்டு இருக்காங்க. ஆனால் 2 பேருமே ரொம்ப அமைதியாக இருக்காங்க. அப்போ நம்ம ஹீரோ வந்து அவனோட ஆஃபீஸ் வந்துருச்சு. அவன் இறங்கும் போது நம்ம ஹீரோயின் என்னமோ சொல்ல வரா. அப்போ நம்ம ஹீரோ கேட்குறாங்க, ஏதாச்சும் சொல்லணுமானோடனே நம்ம ஹீரோயின் இல்லைன்னு சொல்லிட்டு அப்படியே மலிப்பிடுறா. நம்ம ஹீரோ மறுபடியும் கேட்குறாங்க, ஏதாச்சும் சொல்லனா சொல்லு அப்படின்னு. இல்லை எனக்கு வந்து ரிஹர்சலுக்கு டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன் அப்படின்னு நம்ம ஹீரோவும் சரி சொல்லிட்டு அமுச்சு வச்சுட்றாங்க. இப்போ இங்கே ப்ராக்டிஸை காட்டுறாங்க. ப்ராக்டிஸில் வந்து அந்த ஃபர்ஸ்ட் லவ் இருக்கா இல்லையா, அந்த பொண்ணு வந்து நல்லா தான் பாடுது. ஆனால் நம்ம ஜட்ஜுக்கு அதில் ஏதோ ஒரு குறை கண்டுபிடிக்கிறார். ஏன்னா அவருக்கு வந்து எமோஷன் எனக்கு பத்தலை, எனக்கு இன்னும் கொஞ்சம் எமோஷன் வேணும்னு சொல்லிட்டு அவரே பாட்டு பாடி காட்டுறாரு. இந்த மாதிரி தான் சூப்பராக இருக்கணும் எமோஷன் அப்படி சொல்லிட்டு பாட்டு பாடி காட்டுறாங்க. அப்போ வந்து அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஹீரோயின் நீ வந்து ஒரு வாட்டி பாடி காட்டு அப்படின்னு நம்ம ஹீரோயினை பாடுறா. பாடின உடனே இந்த ஜட்ஜ் இருக்கான் இல்லையா, அவன் வந்து நல்லா இருக்கு நல்லா இல்லை எதுவுமே சொல்ல, அவன் பாட்டுக்கு 10 மினிட்ஸ் பிரேக் எல்லாரும் கிளம்பி போங்க அப்படின்றான். உடனே அவன் ஃப்ரெண்டுக்கு வருது பாருங்க கோவம், நீ என்ன மிஷினை ஆன் பண்ணி ஆஃப் பண்ணி பாடுறதுக்கு அவன் என்ன நினச்சிட்டு இருக்கான் அப்படி சொல்லிட்டு நம்ம ஹீரோனோட ஃப்ரெண்டுக்கு வந்து கொஞ்சம் லைட்டாக கோவம் வருது. அப்படியே அங்கே சீன் கட்டாவது. இப்போ நம்ம ஜட்ஜியும் அந்த ஃபர்ஸ்ட் லவ் அந்த பொண்ணு தான் காட்டுறாங்க. 2 பேரும் வந்து பிரேக் எடுத்தாங்க இல்லையா, 2 பேரும் ஒன்றா தான் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அந்த ஜட்ஜி வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி உங்கள் வாய்ஸ் வந்து ஷேக் ஆகுதுன்னு நினைக்கிறேன், கொஞ்சம் உங்கள் வாய்ஸை பாருங்கள், ஏன்னா இதுக்கு மேலே நீங்கள் வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணி பாடினீங்கன்னா உங்கள் வாய்ஸே போயிடும், உங்களுக்கு தான் ஏதாச்சும் டேமேஜ் வரும், நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க அப்படின்னு. அவங்க வந்து இல்லை பரவாயில்லன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ அந்த ஜட்ஜ் வந்து கேட்குறாங்க, நீங்கள் அப்போ வெறும் இந்த வாய்ப்புக்காக மட்டும் வரல, வேறு ஏதோ ஒரு பர்சனல் ரீசனுக்காக தான் நீங்கள் இங்கே வந்திருக்கீங்கன்னு. அவளை வந்து ஆமாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. அப்படியே அங்கே சீன் கட் ஆகுது. இங்கே நம்ம ஹீரோ வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க, ஏன் இவ கோவமாக இருக்கா அப்படி சொல்லிட்டு ஹீரோயினை பற்றி தான் நம்ம ஹீரோ யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. அப்போ கரெக்டாக அந்த ஃபர்ஸ்ட் லவ் இருக்காளே அந்த பொண்ணு வரா, வந்து ஹீரோ கிட்ட வந்து கேட்குறா, இந்த மாதிரி நம்ம 2 பேரும் வந்து சாப்பாடு சாப்பிட போகலாமா, அதாவது லஞ்சுக்கு எங்கேயா வெளியே போகலாமான்னு. நம்ம ஹீரோ ஓகே அப்படி சொல்லிட்டு கூட போயிடுறாரு. இதை நம்ம ஹீரோயின் தூரமாக இருந்து பார்த்தா அவளுக்கு அப்படியே நெஞ்சே வெடிச்சு போகுது, என்னடா இவன் இப்படி இருக்கான் அப்படி சொல்லிட்டு அவள் பார்த்துக்கிட்டே இருக்கா. அப்படியே அங்கே சீன் கட் ஆகுது. இப்போ இங்கே நம்ம ஹீரோவை கட்டுறாங்க. ஹீரோ வந்து அந்த பொண்ணுக்கிட்ட டேரெக்டாகவே கேட்டுறாங்க, நீ எதுக்கு இப்போ வந்த, சரி அதை கூட விட்டுரு, நீ எதுக்கு என்னை விட்டு போன, எனக்கு ரீசனை மட்டும் தயவு செஞ்சு சொல்லி, இந்த 5 வருஷத்தில் எனக்கு இந்த ரீசன் தெரியாமல் தான் நான் மண்டையை குழப்பிக்கிட்டு இருக்கேன், தயவு செஞ்சு ரீசன் மட்டும் சொல்லணுன்னே அவள் வந்து ரெஸ்டாரண்ட்டில் தான் நம்ம ஹீரோ கேட்டுட்டு இருக்காங்க. அப்போ அவள் என்ன சொல்கிறாங்க, நம்ம வெளியே போய் பேசலாமா அப்படின்னு. நம்ம ஹீரோ ஓகே அப்படி சொல்லிட்டு வெளியே போகிறாங்க. வெளியே வந்து எங்கே போகிறாங்கன்னு பார்த்தோம்னா, ஆல்ரெடி அவங்க ஊர் சுற்றின இடம் போல் அந்த இடத்த பார்த்துட்டு நம்ம ஹீரோக்கு சில பல மலரும் நினைவுகள், அவங்க 2 பேரும் சந்தோஷமாக இருந்த நாட்கள் அதெல்லாம் நம்ம ஹீரோ கண்மடி வந்துட்டு போகுது. அப்போ இந்த பொண்ணு வந்து சொல்லுது, இந்த மாதிரி நான் வந்து உன்னை லவ் பண்ண நேரத்தில் வந்து உங்கள் அப்பாவை நினச்சி எனக்கு ரொம்ப பயமாக இருந்துச்சு, ஏன்னா உங்கள் அப்பா வந்து என்னை ரொம்பவே மிரட்டினாங்க, அது உனக்கே தெரியும், அது மட்டும் இல்லாமல் நம்ம 2 பேருக்கும் அந்த நேரத்தில் வந்து எதிர்த்து பேச தைரியமும் இல்லை, நம்ம 2 பேருமே ரொம்ப சின்ன பசங்களாக இருந்தோம்,
அந்த நேரத்தில் நம்ம வந்து நமக்கு நிறைய கனவுகள் இருந்துச்சு, அதெல்லாம் யோசிச்சு பார்த்தா நான் இந்த மாதிரி உன்னை விட்டு போனேன் அப்படின்னு சொல்கிறா. அப்போ கூட நம்ம ஹீரோக்கு ஒன்றுமே புரியல, கொஞ்சம் தெளிவாக சொல்கிறேன்னு, நான் கண்டிப்பாக என்னோட உண்மையான ரீசன் வந்து உனக்கு கொஞ்சம் டைம் மட்டும் எனக்கு கொஞ்சம் கொடு, நான் கண்டிப்பாக உங்ககிட்ட சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொண்ணு வந்து சொல்கிறா. நம்ம ஹீரோ ஓகேன்னு சொல்லிட்டு விட்டுறாரு. அப்படியே அங்கே சீன் கட்டுவது. இப்போ நைட் ஆயிடுச்சு. நம்ம ஹீரோயின் வந்து பெட்ரூமில் வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கா. இன்னும் இந்த ஹீரோ பையனை காணும், என்னதான் பண்ணுறான், அவ கூட அப்பயே சாப்பிட போனோம், இன்னுமா வரல அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோக்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கா. அப்போ கரெக்டாக நம்ம ஹீரோ வந்து கதவு தட்டுறாங்க. ஏய் தூங்கிட்டியா அப்படின்னு சொல்லி கதவு தட்டுறாங்க. உடனே நம்ம ஹீரோயின் லைட் ஆஃப் பண்ணிட்டு அவள் பாட்டி தூங்குற மாதிரி ஆக்டிங்கை போடுவா பாருங்க, அவ்வளோதான். நம்ம ஹீரோ கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்க்குறாங்க. சரி அவள் தூங்கிட்டா போல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ அப்படியே கொஞ்சம் ஃபீலிங்காக உள்ளே வந்துடுறாரு. அவரும் வந்து படுத்துடுறாரு. இப்போ இங்கே நம்ம டாக்டரையும் ஹீரோவையும் தான் காட்டுறாங்க. அப்போ டாக்டர் வந்து ஹீரோ கிட்ட கேட்குறாங்க, என்னப்பா அந்த பொண்ணு வந்துச்சு, நீ உன் மனசில் வேறு ஏதாச்சும் மாற்றம் ஏற்பட்டிருக்கா, என்ன கதை அப்படி சொல்லி கேட்குறாங்க. அப்போ வந்து நம்ம ஹீரோ வந்து சொல்கிறாங்க, இல்லை எனக்கு ரொம்ப கன்ஃபியூஷனாக இருக்குது, 5 வருஷமாக நான் இந்த நாளுக்காக தான் ரொம்பவே வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், அவளை எப்போ பார்ப்போம், அவளை பார்க்குற அந்த நாளுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், ஆனால் இப்போ எனக்கு அந்த நாள் வந்துருச்சு, ஆனால் என்னால் நிம்மதியாக இருக்க முடியல அப்படி சொல்லிட்டு நம்ம ஹீரோ ரொம்ப புலம்ப ஆரம்பிக்கிறாங்க. அப்போ நம்ம டாக்டர் வந்து ஹீரோ கிட்ட டேரெக்டாக கேட்குறாங்க, இந்த மாதிரி ஹீரோயின் கிட்ட இவளை பற்றி சொல்லிட்டியா அப்படின்னு. நம்ம ஹீரோ சொல்கிறாங்க, இல்லை அவகிட்ட வந்து பொறுமையாக கொஞ்சம் எடுத்து சொல்லணும், நான் இனிமேல் தான் சொல்லணும்னு. டாக்டரும் வந்து சரி சரின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அப்படியே அங்கே சீன் கட்டாவது. இப்போ அடுத்த நாள் காலையில் கட்டுறாங்க. நம்ம ஹீரோட அண்ணன் வந்து சட்டை இல்லாமல் சுற்றிக்கிட்டு இருக்கான். அப்போ நம்ம ஹீரோயின் வந்து அப்படியே கேஷுவலாக நடந்து வரும்போது தெரியாமல் பார்த்துட்றா. ஒரு பொம்பளை பிள்ளை ஒரு ஆம்பளை பையனை சட்டை இல்லாமல் பார்த்தா என்ன பண்ணணும், குனிஞ்சிக்கணும், இல்லை வேறு எங்கேயாச்சும் பார்க்கணும். ஆனால் நம்ம ஹீரோயின் குறுகுறுன்னு பார்க்குறா. அவனுக்கே ஒரு மாதிரி இருக்குது, என்னடா இந்த பொண்ணு இப்படி பார்க்குறான்னு சொல்லிட்டு அவன் துண்டு வச்சுலாம் மறைச்சிக்கிறான். அப்போ தான் தெரியுது நம்ம ஹீரோயின் வந்து அந்த ஹீரோட அண்ணனோட டைமை பார்க்குறான். அவனோட டைம் வந்து அவனோட முதுகில் இருக்குது. அதில் வந்து என்ன டைம் போட்டிருக்குன்னு பார்த்தோம்னா வெறும் 29 நாள் தான் இருக்குது. நம்ம ஹீரோயினுக்கு பார்த்தோன்னே செம்ம ஷாக், என்னடா வெறும் 29 நாள் தான் இருக்குது, என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோனால தாங்க முடியலை. அப்போ வந்து நம்ம ஹீரோயின் டேரெக்டாக வந்துட்டு கேட்குறான், உங்களுக்கு ஏதாவது உடம்பு சரியில்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறா. உடனே அவன் கேட்குறான், ஏன் அப்படி கேட்குற அப்படின்னு. இல்லை நீங்கள் ஹாஸ்பிட்டல் போகிறது நல்லதுன்னு நான் நினைக்கிறேன்னு. ஆமாம் நான் கூட இன்றைக்கி ஹாஸ்பிட்டல் போகலாம் தான் நினச்சிட்டு இருக்கேன், ஹாஸ்பிட்டலுக்கு தான் நான் கிளம்பிட்டு இருக்கேன், திடீர்னு என்னன்னு தெரியல, நான் திடீர்னு ரொம்ப வெயிட் குறைஞ்சிட்டேன், அதனால தான் நான் ஹாஸ்பிட்டல் போகலான்னு இருக்கேன். ஹீரோயின் வந்து தயவு செஞ்சு சீக்கிரம் போய் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பதட்டமா சொல்லிக்கிட்டே இருக்கா. அப்ப கரெக்டா நம்ம ஹீரோ வராங்க. நம்ம ஹீரோனுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. அப்படியே அங்க சீன் கட் ஆகுது. இப்போ நம்ம ஹீரோட அண்ணனை தான் காட்டுறாங்க. அவன் வந்து ஹாஸ்பிட்டல் போயிட்டான், ரிசல்ட்டும் வந்துருச்சு. அவனுக்கு ஏதோ ஒரு பெரிய நோய் இருக்கு. இது வந்து அவனுக்கு ஆல்ரெடி தெரியும், 1 இயருக்கு முன்னாடியே அவனுக்கு தெரியும். ஆனா டாக்டர் வந்து இப்போ என்ன சொல்றாங்கன்னா, இந்த நோய் வந்து ரொம்ப ஸ்பீடா பரவிட்டு இருக்கு, மற்ற கேஸை விட ஓந்தில் வந்து ரொம்ப ஸ்பீடா பரவிட்டு இருக்கு, இன்னும் மேக்ஸிமம் நீ வெறும் 6 மாசம் தான் உயிரோட இருப்ப அப்படின்னு சொல்லிடுறாங்க. நம்ம ஹீரோட அண்ணனுக்கு அப்படியே நெஞ்சே வெடிச்சு போயிடுது. என்னது வெறும் 6 மாசமா, நம்ம இன்னும் 4-5 வருஷம் உயிரோட இருப்போம்லாம் நினைச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அண்ணனுக்கு வந்து ரொம்ப அழுகழுகையாக வருது. இப்போ நம்ம சாவ போகிறோம்னு சொல்லிட்டு திடீர்னு யாராவது சொன்னால் நம்மளுக்கு எவ்வளோ பயமாக இருக்கும். அந்த மாதிரி தான் நம்ம ஹீரோட அண்ணனுக்கு வந்து கஷ்டம் தாங்க முடியல. அப்போ அவன் என்ன பண்ணுறான், அப்படி சோகமாக வெளியே வந்துட்டு ஹீரோக்கு தான் ஃபஸ்ட்டு கால் பண்ணுறான். ஃபஸ்ட்டு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி நம்ம 2 பேர் சேர்ந்து லஞ்சு சாப்பிட்லாம், வெளியே வரியாடானோடனே நம்ம ஹீரோ வந்து அப்பன்னு பார்த்து, எனக்கு முக்கியமான அப்பாயின்மெண்ட் இருக்குடா, நம்ம நாளைக்கு சாப்பிட போகலாமான்னு. அவனும் வந்து சரின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிவிட்டு செமையாக அழுகுறான் நம்ம ஹீரோட அண்ணன். அப்படியே அங்கே சீன் கட் ஆகுது. இப்போ இங்கே நம்ம ஹீரோயின் வந்து அவள் ஃப்ரெண்டு கிட்ட சொல்லிட்டு இருக்கா, இந்த மாதிரி ஹீரோட அண்ணனுக்கு வந்து 29 நாள் தான் இருக்குது, என்ன பண்ணுறதுனே தெரியல, 1 மாதத்துக்கும் கம்மியாக தான் டைம் இருக்குது, கண்டிப்பாக நான் இதை போய் ஹீரோ கிட்ட சொல்லியே ஆகணும்னு. நம்ம ஹீரோயினோட ஃப்ரெண்டு வந்து என்ன சொல்கிறான்னா, எப்படி நீ போய் சொல்லுவேன், இந்த மாதிரி உங்கள் அண்ணன் சாவ போகிறாங்க, நான் அதை பார்த்து நான் சொல்லுவேன், அவன்கிட்ட நீ தயவு செஞ்சு சொல்லாத, ஹீரோ வச்சு கொஞ்சம் நிம்மதியாக இருந்துட்டு போட்டோம் அப்படி சொல்லிட்டு அவள் வந்து ஹீரோ கிட்ட சொல்லாதன்னு சொல்லிட்டு அவள் ஃப்ரெண்டு சொல்கிறா. இப்போ நம்ம ஹீரோயின் இருக்காளே, அவளுக்கு வந்து திடீர்னு ஒரு கால் வருது. அது யாருன்னு பார்த்தா நம்ம ஹீரோவோட அண்ணன் தான். அவன் கால் பண்ணி ஹீரோனை தனியாக பேசணும்னு சொல்லி கூப்பிட்டுருக்கான் போல. இப்போ நம்ம ஹீரோயினும் ஹீரோட அண்ணனும் தான் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ ஹீரோட அண்ணன் கேட்குறான், நீ எப்படி கண்டுபிடிச்சேன்னு எனக்கு தெரியல, ஆனால் இன்னைக்கு நான் வந்து டாக்டர்கிட்ட போன்னு சொல்லி சொன்னேன், நீனு தயவு செஞ்சு இந்த விஷயத்தை மட்டும் நீ ஹீரோ கிட்ட மட்டும் சொல்கிறாத, என் தம்பிக்கிட்ட தயவு செஞ்சு சொல்கிறாத, அவனால் தாங்க முடியாது, அவன் வந்து உடஞ்சி போயிடுவான், தயவு செஞ்சு அவன்கிட்ட சொல்லாத, சீக்கிரட்டாக வச்சுக்கணும். நம்ம ஹீரோயினும் வந்து சரி ஓகே நம்ம சீக்கிரட்டாகவே வச்சுப்போம், எதுக்கு அடுத்தவங்களை கஷ்டப்படுத்திட்டு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் அந்த முடிவுக்கு வந்துடுறா. அப்போ அந்த அண்ணன் வந்து சொல்கிறாங்க, நீ சொல்லாத, நானே அவங்ககிட்ட பொறுமையாக எடுத்து சொல்லிக்கிறேன், தயவு செஞ்சு ப்ளீஸ் சொல்லிட்டு அவன் கெஞ்சுறான். ஹீரோனும் ஓகேன்னு சொல்லிடுறா. அப்படியே அங்கே சீன் கட் ஆகுது. இப்போ நம்ம ஹீரோயின் வந்து ஒரு சின்ன ஃப்ளாஷ்பேக் மாதிரி யோசிச்சு பார்க்குறா. அதாவது நம்ம ஹீரோயினுக்கு வந்து ஃபஸ்ட் டைம் அவளுக்கு எப்படி அவளோட டைம் தெரிஞ்சுதுன்னு பார்த்தோம்னா, அவள் கேஷுவலாக தான் நடந்து போயிட்டே இருந்திருக்கா. அவளுக்கு வந்து மற்றவங்க டைம் தான் தெரிஞ்சிருக்கு, அவளோட டைம் வந்து ரொம்ப நாள் தெரியாமல் தான் இருந்திருக்கு. அப்போ வந்து அவள் கேஷுவலாக அப்படி நடந்து போயிட்டு திடீர்னு யாரோ அவளை இடிச்சிட்டு போயிடுறாங்க. என்ன இடிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு கீழே குஞ்சிட்டு திடீர்னு அவள் கையை பார்த்தா அவள் கையில் வந்து வெறும் 1 இயர்னு தான் காட்டுது. அதாவது 1 வருஷத்துக்கு முன்னாடி தான் நடந்திருக்கு. 1 இயர்னு நம்ம ஹீரோயினுக்கு வந்துச்சு பாருங்க ஒரு பயம், என்னது 1 வருஷத்தில் நம்ம சாவ போகிறோமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் வந்து அவள் கையை வந்து சோப் போட்டு சமயம் தேய்ச்சி அந்த கையில் இருக்க அந்த டைம் வந்து போகணும்னு சொல்லிட்டு ரொம்ப ட்ரை பண்ணுறான். ஆனால் அந்த டைம் வந்து அவள் கையை விட்டு போவே இல்லை. இப்போ நம்ம ஹீரோயினுக்கு வந்து அந்த ஞாபகம்லாம் வருது, நம்ம சாவ போகிறோம்னு தெரிஞ்சோன்னா நம்மளுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு, அந்த மாதிரி தானே இப்போ இவருக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினுக்கு வந்து அவரோட கஷ்டம் புரியுது. அப்போ அவருக்கு வந்து ஆறுதல் சொல்கிறேன், இந்த மாதிரி உங்களுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும்னு சொல்லிட்டு எனக்கு புரியுது, ஃபீல் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் லைட்டாக ஆறுதல் சொல்கிறேன். அப்படியே அங்கே சீன் கட் ஆகுது. இப்போ இங்கே நம்ம ஹீரோவையும் ஹீரோயினை தான் காட்டுறாங்க. இப்போ இங்கே நம்ம ஹீரோவையும் ஹீரோயினை தான் காட்டுறாங்க. இப்போ நம்ம ஹீரோ வந்து எங்கேயும் கிளம்பிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம ஹீரோயின் கேட்குறான், நான் வந்து ட்ரைவ் பண்ணிட்டு வரட்டுமானே, இல்லை பரவாயில்ல அப்படின்னோடனே நம்ம ஹீரோயின் வந்து கேட்குறான், ஏதாச்சும் என்கிட்ட சொல்லணுமானே. ஆமாம் இதை பாரு, நீ வந்து என்ன நினச்சாலும் பரவாயில்ல, ஆனால் என்ன தயவு
செஞ்சு தப்பாக மட்டும் நினைக்காத, நான் உனக்கு எந்த துரோகமும் பண்ணலை, நான் உனக்கு எந்த தப்பும் பண்ணலைன்னு சொல்கிறாங்க. ஏன்னா நம்ம ஹீரோ வந்து என்ன நினச்சிக்கிட்டாங்கன்னா, ஹீரோயின் வந்து அந்த ஃபர்ஸ்ட் லவ் அந்த பொண்ணுனால நம்ம மேலே ஏதோ கோவமாக இருக்க போல, அதனால தான் நம்ம கிட்ட பேச மாட்டேறான்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அதுதான் உண்மையும். அதுக்கு தான் நம்ம ஹீரோ வந்து கிளியராக ஒரு தெளிவான ஒரு முடிவு வந்து சொல்கிறாங்க. இந்த மாதிரி என் மேலே எந்த தப்பும் இல்லை, உனக்கு நான் எந்த துரோகமும் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ சொல்லிட்டு வந்துடுறாங்க. அப்போ தான் நம்ம ஹீரோயின் வந்து கிளம்பும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, உங்கள் அண்ணனை நல்லா பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் அனுப்பிச்சு வச்சுட்றா. இப்போ நம்ம ஹீரோவும் ஹீரோட அண்ணனும் வந்து ஸ்ட்ரெயிட்டாக அவங்க அப்பா வீட்டுக்கு தான் வராங்க. அவங்க அப்பா வந்து ரொம்ப வருஷம் கழிச்சு அவங்க பையனை பார்க்குறாங்க. ஆனால் எந்த ஒரு ரியாக்ஷனும் இல்லை. இப்போ எல்லாரும் உட்காந்து ஃபேமிலி டின்னர் தான் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ நம்ம ஹீரோட அண்ணன் இருக்கான் இல்லையா, அவன் வந்து ஒரு மாதிரி வித்தியாசமாக நடந்துக்கிறான். இந்த மாதிரி எனக்கு காசு கொடுங்க, எனக்கு நிறைய காசு வேணும், இந்த மாதிரி நான் செட்டில் ஆகணுன்னு அவங்க அப்பாவுக்கு செமையாக கோவம் வருது. என்ன தைரியம் இருந்தால் காசு கேட்படானே, நானும் உங்களோட பையன் தானே, எனக்கும் அதில் உரிமை இருக்குல்ல, இவனுங்களுக்குலாம் கொடுத்தீங்களா காசு, எனக்கும் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் கேட்குறான். உடனே அவங்க அப்பாவுக்கு வருது பாருங்க கோவம். டே எழுந்து வீட்டு விட்டு வெளியே போடா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா வந்து செமையாக கத்திட்டு அவர் பாட்டுக்கு போயிடுறாரு. இங்கே நம்ம ஹீரோ கொண்டுமே புரியல, என்னடா இவன் ரொம்ப வித்தியாசமாக நடந்துட்டு இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ வந்து அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அப்படியே அங்கே சீன் கட்டாவது. இங்கே நம்ம ஹீரோயின் வந்து ஸ்ட்ரெயிட்டாக எங்கே வரான்னு பார்த்தோம்னா அந்த பாட்டிமாவை பார்க்குறதுக்கு தான் வரா. ஏன்னா நம்ம ஹீரோனுக்கு ரொம்ப குழப்பமாக இருக்கலாம், அதனால் பாட்டிமா பார்க்குறதுக்கு தான் வரா. பாட்டிமா கிட்ட வந்து சொல்கிறேன், என்னோட ஃப்ரெண்டோட அண்ணன் வந்து ரொம்ப உடம்பு சரியில்லாமல் இருக்காங்க, ஆனால் எனக்கு இப்போ என்ன பண்ணுறதே தெரில, இந்த விஷயத்த என் ஃப்ரெண்டு கிட்ட சொல்லட்டுமா வேணாமான்னு பாட்டிமா வந்து சொல்கிறாங்க. தயவு செஞ்சு உன் ஃப்ரெண்டு கிட்ட சொல்லிவிடு, அவங்க வந்து இப்போயே கொஞ்சம் ப்ரிப்பேர் ஆகிப்பாங்க, அவங்க வந்து அவனோட கடைசி காலத்தில் அவனை ரொம்ப சந்தோஷமாக பார்த்துப்பாங்க, தயவு செஞ்சு அவங்ககிட்ட சொல்லிவிடு, அவங்ககிட்ட வந்து மறைக்க மட்டும் செஞ்சிட அப்படின்னு சொல்லிட்டு பாட்டிமா வந்து சொல்கிறாங்க. உடனே ஹீரோயின் வந்து ஓகே என்னாலும் சரி நம்ம ஹீரோ கிட்ட சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் ஒரு முடிவுக்கு வந்துடுறா. அப்படியே அங்கே சீன் கட்டாவது. இப்போ இங்கே நம்ம ஹீரோட அண்ணன் வந்து என்ன பண்ணுறான்னு பார்த்தோம்னா ஏதோ லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்காண்டே, நீயும் நானும் எப்போ ஃபஸ்ட் டைம் மீட் பண்ணோம் தெரியுமாடா அப்படி இப்படி சொல்லிட்டு ரொம்ப பழைய விஷயத்தெல்லாம் அவன் நோண்டி பேசிக்கிட்டே இருக்கான். அப்போ நம்ம ஹீரோ கேட்குறான், என்னடா ஆச்சு உனக்கு அப்படின்னு. இல்லைடா சும்மா எனக்கு தோணிச்சு, அப்பாவை பார்த்தேன்ல அதான் தோணிச்சு அப்படி சொல்லிட்டு அவன் வந்து எதுவும் சொல்லாமல் நம்ம ஹீரோ கிட்ட வந்து மழுப்பிடுறான். இப்போ நம்ம ஹீரோவும் ஹீரோட அண்ணனை வந்து வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வரும்போது என்ன ஆகுதுன்னு பார்த்தோன்னா நம்ம ஹீரோயின் வந்து ஹீரோக்காக வாசல்லே வெயிட் பண்ணிட்டு இருக்கா. உடனே ஹீரோ வந்து கேட்குறாங்க, என்னாச்சு என்ன விஷயம் சொல்லு, என்னாச்சு என்ன விஷயம் சொல்லுன்னு. இந்த மாதிரி உங்கள் அண்ணன் அப்படி சொல்லிட்டு அவள் ஸ்டார்ட் பண்ணுறா. என் அண்ணனுக்கு என்னன்னு, உங்கள் அண்ணனுக்கு வந்து உடம்பு சரியில்லை அப்படின்னு நம்ம ஹீரோயின் சொல்கிறா. என் அண்ணனுக்கு என்ன நல்லா தானே இருக்கானே, இல்லை உங்கள் அண்ணனுக்கு வந்து உடம்பு சரியில்லை, உங்கள் அண்ணனுக்கு வந்து அவ்வளோவா டைம் இல்லை அப்படின்னு சொல்கிறான். நம்ம ஹீரோ ஒன்றுமே புரியல, என்ன டைம் இல்லை ஒன்றும் புரியல, ஒரு தெளிவாக சொல்லணுன்னு. நான் வந்து பார்த்தேன் உங்கள் அண்ணனுக்கு வந்து அவ்வளோவா டைம் இல்லை, ஒரு மாதத்துக்கும் கம்மியாக தான் டைம் இருக்குது அப்படின்னு நம்ம ஹீரோக்கு வருது பாருங்க கோவம். ஹீரோயினை செம்மையாக திட்டுறாங்க, நீ தான் லூஸ் மாதிரி சொல்லியிருக்கான், அதை நான் நம்புவேன்னு வேறு நினைக்கிறியா, என் அண்ணனுக்கு என்ன குறை, அண்ணன் நல்லா தானே இருக்கான், அவனுக்கு என்ன ஆக போகுது, நீ போய் சொல்கிற சொல்லிட்டு நம்ம ஹீரோ செம்மையாக கோவமாக திட்டிக்கிட்டே இருக்காங்க. அப்போ நம்ம ஹீரோயின் சொல்கிறா, எனக்கும் பொய் சொல்லணும்னு ஆசை தான், நான் சொல்கிறது பொய்யா இருந்தால் நல்லா தான் இருக்கும், ஆனால் நான் சொல்கிறது உண்மைதான், உங்கள் அண்ணனுக்கு உடம்பு சரியில்லை, தயவு செஞ்சு உங்கள் அண்ணனை நல்லா பார்த்துக்கோங்க அப்படி சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் சொல்கிறா. இங்கே நம்ம ஹீரோக்கு கண்ணுலாம் கலங்கி செம்மையாக அழுக்கு வருது. நம்ம ஹீரோக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. அப்படியே அங்கே அந்த எபிசோட் முடியுது. நாளைக்கு நம்ம எபிசோட் 8 பார்க்கலாம். இந்த சீரிஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.